ராயல் கப்பி பிரீடிங் ஃபுட். இந்த ஃபுட்டை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை அன்பாக்ஸ் பண்ணி ஃபீட் பண்ற மாதிரி. அந்த வீடியோக்கு கீழே இருந்த ஒரு 2 கமெண்ட் இருந்துச்சு. இந்த ஃபுட்டை தூக்கி போட்டுருங்க, இன்னொன்னு இந்த ஃபுட்டை கொடுத்து அதுக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடும் அப்படின்னு ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோட நேம மென்ஷன் பண்ணி நானும் அந்த வீடியோவை பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் அதுல சொன்ன விஷயங்களை கேட்டு நான் ஷாக் ஆயிட்டேன். என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் நான் அந்த ஃபுட் தான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி என்னுடைய ஃபிஷ் அடிக்கடி டெட் ஆகுது, அதுக்கான ஒரு ரீசன் அதுவா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இதை பத்திய கிளாரிபிகேஷன்ஸ் இன்னும் உங்களுக்கு இருந்துன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல வந்து அந்த வீடியோஸ் கொஞ்சம் டேக் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸா கண்டினியூஸா அந்த ஃபுட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்ட் தான், ஒரு குறிப்பிட்ட டைம் மேல மீன்கள் இறந்து போறதை என்னால பார்க்க முடியுது. சேனல்லே எனக்கு தெரிஞ்சு நிறைய வீடியோஸ் ஃபிஷ் டெட் ஆயிடுச்சு, கப்பி டெட் ஆயிடுச்சு, சோட்டல்ஸ் டெட் ஆயிடுச்சு, இப்படிதான் இருக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா எனக்கே ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிறது. எனக்கு அதுக்கான தெளிவு இல்ல, ஒரே குழப்பமா தான் இருக்கு. சோ தயவு செஞ்சு இதை பத்தி இன்னும் எனக்கு புரிதலை கிரியேட் பண்ற மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் கூட கீழே டேக் பண்ணி விட்டுருங்க, இல்லை மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. நான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து ஒரு 4-5 இயர்ஸா இதே ஃபுட் தான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். சோ மீன்களை காப்பாத்துறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்ப்பா இருக்கும். ஒரு ஹெல்ப்பா இதை பண்ணுங்க.